ஹலோ கைஸ், வெல்கம் டு ஏடெக் தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்டில் நீங்கள் எதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எதாவது டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா வாரண்ட்டி எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை ஆளில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தேடி வரும். சரி, ஓகே. இப்போது நீங்கள் ஒரு போட்டில் இருந்து ஏதோ ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, ஆன்லைன்லேயோ இல்லைன்னா போட்டோட வெப்சைட்லேயோ பண்ணியிருக்கீங்க. ஓகே, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி வெப்சைட்டில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு ஆர் ஏதாவது வேலை செய்யலை அப்படி அந்த கண்டிஷன் இருக்குது அப்படின்னா எப்படி கிளைம் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, க்ரோம்குள்ளே போங்க. க்ரோம்குள்ளே போயிட்டு மேலே சர்ச்சில் போட் சப்போர்ட் அப்படின்னு டெக்ஸ்ட் டைப் பண்ணுங்கள். போட் சப்போர்ட் டைப் பண்ணோடனே இங்கே ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இது கொடுத்தோடனே இப்படி வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெஜிஸ்டர்ட் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு வாட்டி மட்டும் இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்கள், அதை வச்சு நம்ம அடுத்த வாட்டி கூட பண்ணிக்கலாம். ஸோ இது தப்பாக பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிடுங்க. ஓகேங்களா? ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து உங்களது ஹெட்ஃபோன்ஸா இல்லை இயர்ஃபோன்ஸா இல்லை ஸ்பீக்கரா கேபிளா அந்த மாதிரி இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன வாங்குனீங்களோ அந்த ப்ராடக்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இயர்ஃபோன்ஸும் செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு உங்கள் ப்ராடக்ட் பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இங்கே டைப் பண்ணுங்கள். ஸோ நான் போட் ராக்கர்ஸ் 200 அப்படின்னு சும்மா கொடுக்குறேன், சும்மா சாம்பிள் கொடுக்குறேன். அப்புறம் உங்கள் பின்கோடு, நான் இருக்கிற பின்கோடு இது. ஸோ நான் பின்கோடு கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஸோ உங்களோட நேமு, அப்புறம் இமெயில் நம்பர், மொபைல் நம்பர், பிக்கப் அட்ரஸ், லேண்ட்மார்க், ஸ்டேட்டு, இது வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. இந்த இதெல்லாம் உங்களால் எதுவும் எடிட் பண்ண முடியாது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே நீங்கள் கரெக்டாக இது பண்ணிட்டு போயிருங்க. ஸோ அதுதான் சேஃபர் சைட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் இன்வாய்ஸ். நிறைய பேருக்கு இது இங்கே தான் ப்ராப்ளம் வந்திருக்கும். ஸோ இன்வாய்ஸ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ சப்போஸ் நான் வந்து அமேசானில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எப்படி நம்ம இன்வாய்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ அமேசான் வெப்சைட்டுக்கு போயிருங்க. அமேசான் வெப்சைட் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட யுவர் ஆர்டர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். நான் லேப்டாப்பில் பார்த்துட்ருக்கேன். மொபைலில் பார்த்தீங்கன்னா அங்கே 3 ஐகான்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சைடில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி யுவர் ஆர்டர்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கின ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ ஓகேங்களா, நான் சாம்பிளுக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து காட்டுறேன். ஸோ நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இங்கே ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த இன்வாய்ஸ் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து வாரண்ட்டி ஸ்லிப் அப்படின்ட்டு இருக்கும், இல்லை இன்வாய்ஸ் 1, இன்வாய்ஸ் 2 அப்படின்ட்டு இருக்கும். ஸோ நிறைய இருக்கும். இதில் உங்களுக்கு தேவை வந்து இந்த வாரண்ட்டி ஸ்லிப் தான். ஸோ இந்த வாரண்ட்டி ஸ்லிப் அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்துடும், அந்த இன்வாய்ஸ் நம்பர் அதெல்லாம் வந்துடும். ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் இதில். ஓகேங்களா, இது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அந்த வாரண்ட்டி ஸ்லிப்பு தான் மெயினாக வரும். ஆக்சுவலாக நீங்கள் போட்டில் வந்து அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி எல்லா இன்வாய்ஸும் ஒரு வாட்டி டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அப்படி இன்வாய்ஸ் இல்லை அப்படின்னா இங்கே இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்கும், ரெக்வஸ்ட் இன்வாய்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் கொடுத்து ரெக்வஸ்ட் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஃப்ளிப்கார்ட்லேயும். ஃப்ளிப்கார்ட் போய்ட்டு யுவர் ஆர்டர்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ இங்கே இருக்குது, இந்த ஷர்ட்டுக்கு நான் சொல்கிறேன், இது மாதிரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் மோர் ஆப்ஷனில் டவுன்லோட் இன்வாய்ஸ்னு வருது. ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே டவுன்லோட் ஆகிடும். சரி, ஓகே. இப்போது அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்ம இன்வாய்ஸு டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறது தான். ஸோ உங்கள் நேமு, இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. அப்புறம் மிஸ்டேக் ஆச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் அப்புறம் சிரமமாக இருக்கும். கரெக்டாக செக் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இந்தமாதிரி கொடுத்துட்டு அப்புறம் டேட் ஆஃப் பர்ச்சேஸ் அந்த இன்வாய்ஸ்லேயே இருக்கும். ஸோ இன்வாய்ஸ் பார்த்து அதிலேருந்து அந்த இன்வாய்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபைல் சூஸ் பண்ணிக்கோங்க இன்வாய்ஸில். அப்புறம் அதே கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. நீங்கள் சப்மிட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் நம்பர் ஜென்ரேட் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி இது பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ என்னோடய டிக்கெட் நம்பர் வந்து நீங்கள் இங்கே கொடுத்த மொபைல் நம்பருக்கு இமெயிலுக்கும் வந்து மெசேஜ் வந்துடும்.
அந்த மெசேஜில் நீங்கள் போய் அந்த டிக்கெட் நம்பர் கூட எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து டிக்கெட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்துச்சு எனக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா 29th மே வந்து நான் வந்து ஜென்ரேட் பண்ணேன். உடனே வந்து அவங்க 2 டேஸில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ 2-3 டேஸ் 1 வீக்குள்ளே அவங்களுக்கு வந்து பிக்கப் வந்துடும். ஆனால் அங்கே போயிட்டு வரத்துக்கு எனக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே மே 29th விட்டுனா அங்கே வந்து 10th ஜூலை வந்துருக்கு. பிகாஸ் என்னோட இது வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் டிலே ஆயிடுச்சு. உங்கள் ப்ராடக்ட் வந்து ரொம்ப மூவிங்கான ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா ஸ்டாக் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ கவலைப்பட தேவையில்ல. ஸோ இப்போ வந்து ஒன்றும் பெரிய ப்ராசஸ்லாம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட் இதில் போட்டு அதே வெப்சைட்லேயே இப்போது இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா முடிஞ்சிடும். அதே வெப்சைட்லேயே இங்கே பார்த்தீங்கன்னா செக் யுவர் வாரண்டி டிக்கெட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு வரும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி என்டர் டேபிள் வரும். ஸோ இதை நீங்கள் வச்சு நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். அவங்க பிக்கப் பர்சன் எப்போ வருவான் அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஈஸி தான். இப்போ எல்லாம் ஆன்லைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நான் என்னோடய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 10th ஜூலை வந்துருச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் போடுறேன், என்னோடய ஹெட்ஃபோன் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு தம்ப்நெயில் போடுறேன். தேங்க்யூ.